ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த்தி சமையல் சேனல். இன்னைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபீவர், கோல்டு காஃபுக்கு வீட்டில் எப்படி கஷாயம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு. இந்த நல்ல மிளகு எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம அடிக்கடி இருமுறனால நம்ம தொண்டை பகுதி நல்லா வீக்கமடையும். அந்த வீக்கத்தை ரெடியூஸ் பண்ண இந்த மிளகு யூஸ் பண்ணுறோம். இந்த நல்ல மிளகுல விட்டமின் சி இருக்கிறனால நம்ம இம்யூனிட்டி பவரையும் இன்க்ரீஸ் பண்ணும். இந்த மிளகை சின்ன உரலில் இடித்து ஒரு பவுலில் ஆட் பண்ணலாம். செகண்ட், இஞ்சி தொண்டை வலியை குணமாக்குது. இந்த இஞ்சில் ஹையர் பாக்டீரியா எஃபெக்ட் இருக்கிறனால பாக்டீரியாஸ் நம்ம தொண்டையில போகாம தடுக்கும். இந்த இஞ்சியையும் சின்ன பீசஸா கட் பண்ணி பவுல்ல ஆட் பண்ணலாம். தேர்ட், தூதுவளை இருமல், சளி போன்ற பிரச்சனைகளை நீக்கும். இதுல கால்சியம் அதிகம் நிறைந்ததால எலும்பையும் பற்களையும் பலப்படுத்தும். ஃபோர்த், துளசி இலைக்கு ஆஸ்மா, இருமல் போன்ற பிற தொண்டை நோய்களை உடனுக்குடன் குணமாக்கும் சக்தி உண்டு. இதையும் பவுல்ல ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஃப்த், நொச்சி இலை. இந்த நொச்சி இலை கபம், ஜலதோஷம் மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு. இந்த நொச்சி இலைய பையில போட்டு தலையணை மாதிரி செஞ்சு பயன்படுத்தி வந்தா ஜலதோஷம் தீரும். இதையும் பவுல்ல ஆட் பண்ணிக்கலாம். சிஸ்து, வெற்றிலையில ஆன்டி பாக்டீரியா நிறைய இருக்கிறனால நம்ம உடல்ல உள்ள பாக்டீரியாவை அழிக்க ஹெல்ப் பண்ணுது. இந்த வெற்றிலை நம்ம உடல்ல உள்ள pH அளவையும் சரி செய்து. இதையும் பவுல்ல ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் கற்பூரவள்ளி வியர்வை பெருக்கியாகவும் காய்ச்சலை தணிக்கும் மருந்தாகவும் பயன்படுகிறது. இது இருமல், சளி, ஜலதோஷம் போன்ற நோய்களையும் குணமாக்குகிறது. அடுத்து சீரகம். இப்போ நமக்கு ஃபீவர் வந்துச்சுன்னா உடம்பு நல்லா ஹீட்டாக இருக்கும். இந்த ஹீட்டை ரெடியூஸ் பண்ண சீரகம் யூஸ் பண்ணலாம். இப்போ எல்லாம் பவுல்ல ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் இன்க்ரீடியன்ஸ் கிடைக்கலன்னா கிடைக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு கஷாயம் பண்ணுங்க. இப்போ இந்த பவுல்ல 4 கப் தண்ணி ஆட் பண்ணி 2 கப் வாரது வரைக்கும் நல்லா வத்த வைக்கணும். அதுக்கப்புறமா சாறை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். ஃபீவர், கோல்டு காஃபுக்குள்ள கஷாயம் ரெடி ஆகியாச்சு. இந்த கஷாயத்தை 2 நாள் தொடர்ந்து காலை மாலை 2 நேரம் குடிச்சு வந்தோம்னா நமக்கு இருக்க காய்ச்சல், சளி எல்லாமே மாறிடும். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.